மாமான்ற முறையில் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பக்காவாக பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நீ தான் பார்த்துக்கணும். ரொம்ப பயமாக இருக்குமாம்மா. ஏன் நான் கொட்ட ஒரு விஷயம் நான் அவள்கிட்ட சொல்ல எத்தனையோ வாட்டி சொல்ல ட்ரை பண்ண பேசாம பயமுறா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு நீ பாட்டின ஏதாவது பேசி அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் நைட்லேயே ஓடி போயிருப்பேன். சனியை முடிச்சோன்னு போலாமா? சொன்னது ஞாபகம் கண்டத்தையும் வச்சுருக்காத. நான் வரேன். போலாமா? சரி மோகன் வரேன், நான் ஃபோன் பண்ணு. சரி. சத்தியமா இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. இது நம்ம நெக்ஸ்ட் மந்த் கூட போகிறோம்ல, டைம் இருக்கு. வீடு ஓகேவா? இங்க ஆக்சுவலி இந்த வீடு ரொம்ப காமாக இருக்கு. அங்கே தாத்தா பாட்டி வீட்டில் நைட் ஃபுல்லாக ட்ரெயின் போயிட்டே இருக்கும். சத்தத்தில் தூக்கமே வராது. அலறி அடிச்சு எழுந்திரிச்சிருவேன். ஆனால் இங்கே நல்லா சைலண்டாக இருக்கு. ஆமாம். இந்த வீக்கெண்ட் எங்கன்னா வெளியே போகலாமா? படத்துக்கு போயிட்டு மாலுக்கு போயிட்டு சாப்பிட்டு வரலாமா? படத்துக்கா? ஏன்? இல்லை ஒன்றும் இல்லை, போகலாங்க. சொல்லு. இல்லை தியேட்டர்னா அவ்வளோ பிடிக்காது. ஏன்? சவுண்ட் ரொம்ப ஜாரிங்காக இருக்கும், தலைவலி வந்துடும், அவ்வளோவா போக மாட்டேன். இல்லை பரவாயில்ல, நீங்கள் புக் பண்ணுங்க, நம்ம போகலாம். வேணாம், ஓடிடியில் வரும், பார்த்துக்கலாம். கொரியன் சாங்ஸ்லாம் கேட்பேன். கொரியன் சாங்ஸா? லிரிக்ஸ்லாம் புரியுமா? ரொம்ப நல்லாலாம் வராது, ஆனால் மேனேஜ் பண்ணுவேன். நான் நல்லா சமைப்பேன், டோன்ட் வரி. ப்ரொப்போஸ்னா காலேஜில் ஒரு பையன் ஒரு வாட்டி லெட்டர் கொடுத்தான். அந்த டைமில் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அழுதுட்டு. சரி, என்ன எப்படி பிடிச்சது உனக்கு? அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் செவரில் சறுக்கிட்டு வந்தப்போ கூட யாரா இவங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் தான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சது. உங்களுக்கு என்னை எப்போ பிடிச்சது?